ஹாய்ங்க எல்லாருக்கும் குட் மார்னிங். இது என்ன பிளான்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் தான். அப்புறம் இன்னொன்று வந்து ஹேங்கிங் பிளான்ட்டு. மணி பிளான்ட் மாதிரியே இதெல்லாம் சும்மா ஒரு நார்மல் கட்டிங்ஸ் வச்சாலே நம்மளுக்கு சீக்கிரமாக க்ரோத் அப் ஆகிடும். இந்த பிளான்ட் எல்லாமே பார்க்குறக்கு நம்மளோட ரோஸ்மெரி பிளான்ட் மாதிரியே இருக்கும். இது ஒரு ஹேங்கிங் பிளான்ட்டு. நம்ம ஒரு தொட்டியில் மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா க்ரீனிஷாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மைசூர் மல்லியில் பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து அன்றைக்கே வச்சுருந்தது. நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸில் நான் காட்டியிருப்பேன், வீடியோவும் போட்டிருப்பேன். இது வந்து நெக்ஸ்ட் டைமு 2வது டைமு மறுபடியும் நம்மளுக்கு வந்து பூ வச்சிருக்கு. செடியில் சூப்பராக வச்சுருக்கு பாருங்களேன். ரொம்ப அழகாக பந்து பந்தாக இருக்குல்ல. இந்த பூக்கள் வந்து குட்டியாக அந்த புழுகு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இனி வரையும் நான் பார்த்ததில்ல. ஒரு வேளை யாராவது பார்த்துருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மைசூர் மல்லி பிளான்ட் வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். இந்த செடி வந்து பராமரிப்பு வந்து ரொம்ப சிம்பிளாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒரு பிளான்ட்டை வச்சிட்டோம் அப்படின்னா, இது நம்ம ஒரே ஒரு குட்டியோண்டு ஒரு பிளான்ட்டை வச்சது தான். ஆனால் அதுவே வளர்ந்தது தான். மற்ற இருக்க எல்லா இடைக்கிளைகள் முளைச்சி வரும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. கீழேருந்து வேரோடு இருக்கணும். அதே மாதிரி நம்ம பிடுங்கணும் அப்படின்னா கட் ஆகிட்டு வந்துடும். நம்ம ஒரு சிசரோ இல்லை ஏதாவது வச்சு அந்த இடத்த மட்டும் நல்லா பறிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்தால் தான் வேரோடு நம்மளால் எடுக்க முடியும். ஒரு பிளான்ட் நம்ம வளர வச்சிட்டா கூட நமக்கு நிறைய பிளான்ட் வந்து மைசூர் மல்லியில் கிடைக்கும். இது இந்த பூக்கள் நல்லா பந்து மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இந்த லைட்டான கலரில் இருக்க பாருங்களேன், அந்த பூவெல்லாம் ஒரு மாதிரி வாடுனாப்புலாம் ஆகிடுச்சு. அதனால் நான் நல்லா மலர்ந்த பூக்களை வந்து நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். பறித்து எடுத்து கோர்த்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதே போல் நம்மக்கிட்ட சீட்ஸ் ஆர்டர் போட்டவங்க எல்லாத்துக்குமே நான் பேக் பண்ணி நான் போட்டு விட்டுட்டேன். தேங்க்யூ.